ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம சேனல் ஸ்பைசி கேண்டி. நான் உங்கள் ரேவதி நடராஜன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சளி காய்ச்சல் இருமலுக்கு பொருந்தக்கூடிய ஒரு சூப்பரான கஷாயம் வீட்டிலே எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கொரோனா டைமில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நம்ம மண்பானையாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஒரு கடாய் வச்சுட்டு இதில் நம்ம இப்போ தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு 1.5 டம்ளர் சேர்த்துக்கலாம். இந்த 1.5 டம்ளர் வந்துட்டு நல்லா கொதித்து நல்லா சுண்டி 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் நம்ம இதை கொதிக்க வைக்கணும். அதனால தான் 1.5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாகட்டும். லைட்டாக சூடான போதே நீங்கள் பட்டையையும் கிராம்பும் இதிலோட நம்ம சேர்த்துட வேண்டியதுதான். பட்டையும் கிராமும் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் பபுள்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம் மிளகு சேர்க்கணும். ஒரு 5 மிளகு எடுத்துக்கலாம். மிளகு யூஸ்வலாகவே சளிக்கெலாம் ரொம்ப நல்லது. அதையும் நம்ம இதோட சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ ஓரளவு கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும், அதுக்காக தான். ஏலக்காய் போட்டு நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இஞ்சி போட்டிருக்கிறதுனாலே நமக்கு உரப்பு நிறையா இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு உரப்பு நீங்கள் அதிகமாக குடிப்பீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் இஞ்சி கூட சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ அதோடு சேர்த்து சீரகமும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த கொரோனா நாளில் இந்த கஷாயம் செஞ்சு குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இருக்கும். ஸோ நீங்கள் எந்த டாக்டர்கிட்டையுமே போக தேவையில்லை. நீங்கள் சளி இருமல் காய்ச்சல் அப்படின்ட்டு பயமாக இருக்கும் இப்போ நமக்கெல்லாம். நெக்ஸ்ட் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். மஞ்சள்தூள் வாடை நல்லா போட்டும். இப்போது துளசி ஒரு 10 இலை எடுத்து வச்சுருக்கேன். அது இதோட சேர்த்துடலாம். துளசியெல்லாம் ரொம்பவே நல்லது காய்ச்சலுக்கு. ஹாஸ்பிட்டல் போகவே நம்ம இப்போலாம் ரொம்ப பயப்படுவோம். இந்த கொரோனா நாளில் கொஞ்சமாக சால்ட் சேர்த்தாச்சு. இப்போ வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை ரெண்டுமே சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு சீனி வேணாம் அப்படின்னா, இனிப்பு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட வடிகட்டி குடிச்சிக்கலாம். ஸோ கொஞ்சம் வெல்லம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். சரி, குடிக்கிறதுக்கு உங்களுக்கு காரம் அதிகமாக தெரியாது, அதனால தான். இப்போ நல்லா வத்துது, நல்லா சுண்ட ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஊற்றுனது எல்லாமே தண்ணியெல்லாம் சுண்ட ஆயிடுச்சு. நல்லா காய்ச்சிட்டோம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அதை அப்படியே மூடி வச்சு விட்டுடலாம். அதோட இருக்க சாறு எல்லாமே அப்படியே இறங்கிரும் அந்த தண்ணியில். ஸோ ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் அது நல்லா மூடி இருக்கட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. அதோட சாரும் நல்லா இறங்கியிருக்கும். இப்போது நம்ம வடிகட்டி குடிக்க வேண்டியதுதான். இப்போ வடிகட்டிட்டேன். ஸோ இது எல்லா காய்ச்சல் இருமல் குழந்தைங்களுக்கு கூட பெரியவங்க வரைக்கும் எல்லாமே இது குடிக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு சங்கு ஃபுல்லாக கூட ஊற்றி விடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.